வாழ்த்துக்கள். இந்த சேனல் வந்து தமிழ் ஆர்ஆர்பி கிளாஸ் கலெக்ஷன் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது காரணம் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுல டிஃபிகல்ட்டி இருக்குது. மெட்டீரியல் கிடைக்கிறதுலையும் சரி, லெசன்ஸ் கிடைக்கிறதுலையும் சரி, குறிப்பிட்டு அவங்களுக்கு எந்தெந்த டாபிக்ஸ் படிக்கணும்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த கலெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கலெக்ஷன் எப்படின்னா, ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு தேவையான டாபிக்ஸ், முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் எடுத்து வீடியோஸ், அதாவது யூடியூப்பில் நிறையா எஜுகேஷன் வீடியோஸ் இருக்குது, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் யார் யார் என்னென்ன டாபிக் நல்லா டீச் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இதயம் அல்லது ரத்த ஓட்டம், இதை பற்றி ஒருத்தங்க நல்லா டீச் பண்ணாங்கன்னா அவங்களோட வீடியோ எடுத்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கோம். ப்ளேலிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது என்னென்ன இமேஜில் உங்களுக்கு காமிக்கிறோம். அது போய் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்கும் யூடியூப்பில் யார் நல்லா டீச் பண்ணுறாங்களோ அவங்களோட வீடியோ எடுத்து அந்த ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். திருப்பி இந்த ப்ளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் அப்டேஷன் ஆகிட்டே இருக்கும், அடிஷன் ஆகிட்டே இருக்கும் அடிஷனில். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ சேனல் வந்து இங்கிலீஷ் மீடியமுக்கு ஆரம்பிப்போம். ஸோ இது வந்து 2 பர்பஸ். ஒன்று வந்து ரயில்வேஸ்க்குன்னு தேவையான டாபிக்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி போடுறது. ரெண்டாவது யார் நல்லா டீச் பண்ணுறான் அதையும் போடுறது. நம்மளோட லெசன்ஸு இதில் வரும். நம்ம அகாடமியிலும் சிலது கொஞ்சம் கிளியராக எடுப்போம், அதோட இதுவும் இருக்கும். ஸோ ஸ்பெஷல் இது யார் நல்லா எடுக்கிறவங்களோ அவங்களோட கலெக்ஷன் தான் அது. தென் நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணும்போது ஏதாவது மிஸ் ஆகிருக்கு, வீடியோ மிஸ் ஆகிருக்குன்னா நீங்கள் எங்களுக்கு வந்து மெயில் பண்ணி விடுங்க. தென் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. நீங்கள் போய் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற வாட்ஸ்அப் குரூப்பு. தென் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஃப்ரீ டெமோ கிளாஸ் இருக்கும், நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அதை ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் 9710127493. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுறது அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கால் வந்துட்டுருக்கு, நமக்கு சரியான மேன் பவர் கிடையாது. தென் எக்ஸாம் டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக டைம் பத்தாது. 1 or 2 months எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணி 1 or 2 months எக்ஸாமே வந்துடும். வேறு சிலபஸ் முடிக்கிறதுக்கே நமக்கு 4 to 6 months ஆகிடும். அதனால் இதை பல தடவை சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த சேனலோட முக்கிய நோக்கம் வந்து யூடியூப்பில் யாரை நல்லா டீச் பண்ணியிருக்கிறா, என்னென்ன டாபிக்ஸ் டீச் பண்ணியிருக்காங்க, அதில் ரயில்வே எக்ஸாம் சம்மந்தப்பட்டது எது வரும் அதை மட்டும் எடுத்து கலெக்ஷன் போட்டிருக்கோம் ப்ளேலிஸ்ட்டில். அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஹெட்செட் யூஸ் பண்ணி கேளுங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிப்போம், ஆஃப்லைன் கூட ஆரம்பிப்போம், அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணி ரயில்வேயில் ஒர்க் பண்ணுறாங்க, வேறு கேட்டகரியில் குரூப்ஸில். ரயில்வே எக்ஸாம் மட்டும் இல்லை, பேங்க் எக்ஸாம் கூட கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட படித்தா தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஆல் த பெஸ்ட்.